ஃப்ரீ ஃபயரில் ரேங்க்டு விளையாடுற ஓல்டு பிளேயர்ஸுக்கு மட்டும் தான் இந்த சவுண்டை தெரியும். இந்த சவுண்டை கேட்டாலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பழைய பிளேயர் இருந்தாலும் திருச்சடிச்சு ஓடுவாங்க. அப்படி என்னதான்டா சவுண்ட் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே போயிட்டுருக்கோம். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சவுண்டை கேட்டாலே எவ்வளோ பெரிய பிளேயராக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே போய் பதுங்கி உட்காருவாங்க. ஸோ அந்த சவுண்டை மட்டும் தான் நான் ப்ளே பண்ணி காமிப்பேன். அண்ட் மறக்காமல் என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.